நண்பர்களே, இன்றைய பொழுது குமாரின் உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் அவருக்கான மருத்துவங்களை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது குமார் கீழே விழுந்ததில் நெஞ்சு குத்து பிடிச்சிக்கிட்டு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போது வெங்காயம் முறிக்கப்பட்டது. இங்கே ஃபோக்கஸுங்க பண்ணுங்கள். வெங்காயம் ப்ரிப்பரிங்கில் இருக்குது. இப்போது மஞ்சள் பொடி போட போகிறோம். மஞ்சள் பொடி வந்து தேவையான அளவு 1 2 போதும். இது பேர் உலக்க. ஸோ இதை கொண்டு இடிக்கிறோம். அதாவது இப்போ பாருங்கள், இந்த இதில் வந்து அந்த மருத்துவ மனம் வருது. அதை வந்து உங்களால் உணர முடியாது, ஆனால் எங்களால் உணர முடியுது. இடித்து கொஞ்சம் டைம் இடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இதை கொஞ்சம் இடித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு மாட்டி இந்த வீடியோவில் லிங்க் பண்ணுறேன். என்கிட்ட பட்ஜெட் குறைவாக இருக்கனால க்ளவுஸ் கவர் தான். ஸோ இதை வச்சு இதை அள்ளி, அதாவது நீட்டாக அள்ளி அந்த உள் துணி, அதாவது ஒரு துணியோட உள் பாகத்தில் வச்சு ஃபினிஷ் பண்ணி விட்டுறணும். இது கூட சால்ட்டு, அதாவது நல்ல கல் உப்பு எடுத்து இது கூட கொஞ்சம் மேலே தூவி, அது போக எக்ஸ்ட்ரா ஒரு ஆன்டிபயோட்டிக் மஞ்சள் வேணால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அப்படியே மேலே லைட்டாக தூவி விட்டு இது கூட கொஞ்சோண்டு உப்பு சால்ட்டு போட்டு அவர் பண்ணையில் நான் உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். அதாவது இப்போதைக்கு உப்பை கொண்டு நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மெடிசன் கூட அப்படியே மேல்டாப்பில் தூவணும். அப்படியே மேல்டாப்பில் தூவி போதும், தேவையான அளவு போதும். இதில் ஒத்தனை கொடுத்தா சரியாயிருமா? டெஃபினட்டாக கிளியர் ஆகும். உங்களுக்கு நம்பிக்கை வேணும். நாட்டு மருந்து எல்லாருக்குமே நம்பிக்கை வச்சா தான் எல்லாமே கரெக்டாக வரும். ஸோ இதை வந்து 4 மடிப்பாக மடிக்கணும். இதை வந்து 4 மடிப்பாக அப்படி மடித்து இப்படி தூக்கணும். அதாவது இப்படி பிடிக்கணும். பிடிப்பு இதை வந்து மண்ணெண்ணெயில் முக்கி அவர் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அடுத்த கட்ட திட்டம், அதாவது மண்ணெண்ணெய், கிருஷ்ணன் ஆயில், அதாவது கிருஷ்ண கலரில் இருக்கனால கிருஷ்ணன் ஆயில், அதை நன்றாக ஊற்றவும். தேவையான அளவு ஊற்றிக்கொண்டு அதில் ஒரு வெள்ளை துணி, அதாவது தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு கிழிச்சிக்கிட்டு அதை வந்து நான் இதை கட் பண்ணு. மண்ணெண்ணெய் இப்போதைக்கு தேவையான அளவு ஊற்றுங்க. எனக்கு இது பத்தாது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டுறேன். கொளுத்து விட்டு நல்லா பற்ற வைக்கணும். வெள்ளை துணியில் தீ நல்லா பற்ற வச்சுக்கிட்டு தள்ளிடுற வேலை கொட்டிடாமண்ணா. நல்லா எரியுது. நல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியுது. இது சைனீஸ் வைத்தியம் மாதிரி இருக்கு. அப்படிலாம் இல்லை, இதுதான் தமிழர்களுக்கு. தமிழரை தான் சைனீஸ் கலவான்ட்டு போயிருக்காங்க. இது ஏன் நம்ம மண்ணெண்ணெய் யூஸ் பண்ணுறோம்? மண்ணெண்ணெய் தான், அதாவது குவாலிட்டி கம்மியானது, அதிகமாக தீ பற்ற முடியாது. அதுவும் இல்லாமல் இதோட எஃபிஷியன்சி கம்மியாக இருக்கும். ஸோ இதனால தான் இதை யூஸ் பண்ணுறோம். பெட்ரோலுக்கு வந்து இதாக இருக்கும். அதனால் பஸ்ஸுன்னு வெடிச்சிட்டுனா போச்சு. பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. துணி போட்டு நல்லா இறுக்கி இப்படி மூடி ஒரு 5 நிமிஷம் அவர் சூடு தாங்குற அளவுக்கு நவச்சூட்டில் வச்சா போதும். அதுக்கப்புறம் இதை வச்சு அதை முக்கி அவர் உடம்பை ஒத்தடம் கொடுக்கணும். எங்கெங்கே வலிக்கும் அதுக்கு ஒத்தடம் கொடுத்தா இந்த நோய், அதாவது ஒரு க்யூராக, எப்படி சொல்கிறது, ஒரு நாளில் க்யூர் ஆயிரும்.